அனைவருக்கும் வணக்கம். இந்த தாவரத்துடைய பெயர் அருவாள்மனை பூண்டு. பொதுவாக கிராமங்களில் மூக்கு பச்சிலை என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இதன் பைனாமில் நேம் சைடா அக்குட்டா. இந்த தாவரத்துடைய அனைத்து பகுதியிலுமே மருத்துவ முக்கியத்துவம் கொண்டதான். பொதுவாக வெட்டுக்காயம் மற்றும் காயங்கள் ஏற்படும் போது இதன் இலையை கசக்கி அதன் சார காயங்களில் இட விரைவில் குணமாயிருங்க. மேலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளில் ஒன்று படர்தாமரை. அங்கங்கே உடம்புல சொங்கும் சொரியுமா இருக்கும். அதை குணப்படுத்துறதுக்கு இந்த தாவரத்துடைய இலை, குப்பமணி இலை, கொஞ்சம் போல மஞ்சள் உப்பு சேர்த்து அரைத்து அந்த பசையை படர்தாமரை மீது தடவி வர குணமாயிருங்க. மேலும் மூட்டு வலி இருக்கக்கூடிய இடங்களில் இந்த தாவரத்துடைய இலைகளை அரைத்து அந்த சாரை தடவி வர குணமாயிருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.